வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Deutz AgroLux 50 ஹெச்பி டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணால் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் மிஷின்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டாவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த Deutz AgroLux 50 ஹெச்பி கேட்டகரியினுடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்தீங்கன்னா 2017 மேனுஃபேக்சரிங்க. 2018 பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. என்ஜின் கீர் கிரவுண்ட் மிக தெளிவான வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா 50 ஹெச்பியில் வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வரக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டீரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துடும், டபுள் கிளச் வந்துருங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா டாப் மட்டும் தாங்க அவைலபிளாக இல்லை. பம்பர், ஹூக் பெட் ரெண்டுமே ஹெவியாக போட்டு வச்சுருக்காங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் பார்த்திங்கன்னா எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர் எல்லா யூசேஜுமே பண்ணிக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பேலர் பெர்ஃபார்மன்ஸுக்கும் வண்டி அருமையாக இருக்கும். நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஒரு 50 ஹெச்பியில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டி. நல்ல இழுவைத்திறன், ஓட்டுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டியினுடைய இன்ஜின் சவுண்டு எல்லாமே போடுறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விலையை பேசி அனுசரித்து எடுத்துக்கலாங்க. வண்டியினுடைய விலை விவரம் பார்த்திங்கன்னா 3,40,000 ரூபா சொல்கிறாருங்க வண்டி ஓனரு. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக ஒரு 5,000 10,000 அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே உங்கள் திருப்திக்கு செக் பண்ணி பார்த்துட்டு புக்கு, பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வண்டி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா வண்டியினுடைய ஃபீட்பேக் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.